ஹலோ ஹலோ கைஸ், வணக்கம். வணக்கம். எல்லாரும் எல்லாரும் எப்படி எப்படி இருக்கீங்க? இருக்கீங்க? வெல்கம் டு வெல்கம் டு வேல்ஸ் வேல்ஸ் ஃபேமிலி ஃபேமிலி ஃபார் ஃபார் யூ. யூ. இன்னைக்கு நீங்கள் பார்க்குற வீடியோ, the video which you're going to be seeing today is bird watching. We also call it as stress busters of our home. One of our stress busters of our home is like watching these birds. These birds, இது வந்து ஒரு பெரிய ரிலீஃப் ஸ்ட்ரெஸ் பஸ்டர் எங்களுக்கு. இந்த மாதிரி நாங்கள் வீடியோ பேர்ட்ஸ்லாம் பார்க்கும்போது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், யூ கெட் டு see a lot of sparrows, right, which is coming in. And look at the way they are, how active, is jumping on each other, right? See, look at the jump. Oh my god, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அழகாக இருக்குது. டெய்லி வந்து எங்கள் வீட்டுக்கு வர்ற விசிட்டர்ஸ் தான் வந்து நீங்கள் பார்க்குறீங்க. டவ் இருக்கும், ஸ்குரில் இருக்கும், அப்புறமா இந்த ஸ்பேரோ இருக்கும், அப்புறமா சில சமயம் கார்டினல்னு சொல்லிட்டு ஒரு பேர்டு வரும். அந்த பேர்டுமே வந்து ரொம்ப அழகான ஒரு பேர்டு, ரெட் கலரில் இருக்கும் அந்த பேர்டு. ஸோ இவங்கெல்லாம் தான் வந்து எங்கள் வீட்டுக்கு வர டெய்லி விசிட்டர்ஸு. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Yep. So we get to see different kind of birds like dove, sparrow, and the cardinal. Cardinal is the beautiful red colored bird. It comes by season. I think season is over. Nowadays we are not seeing cardinal. Once in a while it comes in, so we'll take a pic of it. And also squirrel. இனிஷியலி பார்த்தீங்கன்னா ஸ்குரில், ஸ்பேரோஸ் தான் நிறையா வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறமா ஸ்குரில்ஸ் வர ஆரம்பிச்சது. பட் ஸ்குரில்ஸ் வர ஆரம்பிக்கும் உடனே இட் ஸ்டார்டட் ஸ்கேரிங் தி இட்ஸ் ஆல் வெட். ஸோ இட் ஸ்டார்டட் ஸ்கேரிங் தி ஸ்பேரோஸ். அதுக்கப்புறமா அது வரதே இல்லை. அப்புறம் ஐ டோன்ட் நோ வாட் ஹேப்பன்ட், யூனோ, see that it's all coming back again. அதுக்கப்புறமா they became friends. நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. அப்புறமா இப்போ அவங்க இருக்கும்போது if you see it, squirrel இருக்குது and sparrow is also there. If you see one of the tray, squirrel is inside and around it, like, you know, sparrows are eating. பார்த்தீங்களா அந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா நடுவில் ஸ்குரில் உட்காந்துருக்கு. பட் இருந்தாலும் இவங்க எல்லாம் சுற்றி, ஸ்பேரோஸ் எல்லாம் சுற்றி, குருவியெல்லாம் உட்காந்து சுற்றி சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்றாங்க. எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்றாங்க. இட்ஸ் so good. See, look at this, தண்ணி குடிக்கிறது பாருங்க. இட்ஸ் ட்ரிங்கிங் வாட்டர். Look at this, dipping it and then, oh my god, goggle. It looks like we goggle. Oh my god, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். We also recommend you guys also, you know, keep something like this at your home, right? Especially during summer season, it needs it. Obviously, irrespective of what season it is, like winter, summer, or you know, snow, what rainy, whatever the seasons are, like, you know, keep these things out. You know, let the bird and any other animals come and, you know, start you know, sharing their food and drink water, right? கரெக்ட். ஸோ நீங்களும் இந்த மாதிரி வந்து பேர்ட் ஃபுட்டு வாங்கி வைங்க, அது மாதிரி தண்ணி வைங்க. ஸோ நிறைய பேர்ட்ஸு, இந்த மாதிரி ஸ்குவிரல்ஸ் எல்லாம் வந்து சாப்பிடும். ஸோ உங்களுக்குமே வந்து அது பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ இனிஷியலி வந்து வச்ச உடனே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. ஒரு 1 வீக் வச்சு பாருங்கள், கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நிறைய பேர்ட்ஸ் வந்து உங்கள் வீட்லேயுமே வந்து இந்த மாதிரி சாப்பிடும். Yeah, so actually, you know, that is true. When we kept, a lot of people said, like, after we started keeping it, they said they also kept it, but bird wasn't coming in. Yeah, it will take its own time, right? For us, we kept it in the morning, and then we waited up until noon. It didn't come. Then later part of the evening, it started coming in. After that, it's a big bang, man. Like, a lot of birds started coming in. நிறைய பறவைகள் வந்துட்டு வர ஆரம்பிச்சு. ஸோ அந்த பேஷன்ஸ் வேணும். சில பேர் வீட்டில் 2-3 நாளுக்கு அப்புறமா தான் வந்தது. ஸோ இட்ஸ் ஆல் டிபெண்ட்ஸ் அப்பான் ஹவு கம்ஃபர்டபுள் த பேர்ட்ஸ் ஆர், ரைட்? அது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல், சேஃபாக ஃபீல் ஆச்சுன்னா இட் கம்ஸ் இன் as quick, right? கரெக்ட். இப்போது நாங்கள் வந்து இந்த பேர்ட் ஃபுட்டு, தண்ணி எல்லாமே வந்து எங்களோட பேட்டியோவில் வச்சுருக்கோம். ஸோ நாங்கள் வந்து எங்களோட பேட்டியோ யூஸ் பண்ணுறதே இல்லை. ஃபுல்லாக வந்து பேர்ட்ஸுக்கும் அந்த மாதிரி ஸ்குரிலுக்கும் தான் வந்து விட்டுருக்கோம். கரெக்ட். ஆமாம். இப்போ நம்மளுமே வந்து பேட்டியோ யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அவங்க பேர்ட்ஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகாது. ஸோ வர மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து பேர்ட்ஸ் வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன் வந்து நம்ம க்ரியேட் பண்ணணும். இப்போ நாங்கள் சாப்பாடு வைக்கிறதுக்கு இல்லைன்னா தண்ணி வைக்கிறதுக்கு மட்டும்தான் வெளியில் போயிட்டு வருவோமே ஒழிய, மற்றபடி அங்கே போய் சேரில் உட்கார்றது அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டோம். Yeah, we never actually, she said, right, we open this door only to keep the food and water. That's it. Rest all time the patio will be closed.
so that the birds, squirrels, they come in freely and eat whatever. Even அப்படி இருந்துமே கூட, as I said, like, all these things I'm shooting right behind my patio door. It's a glass door, right? So அந்த நாங்கள் வீட்டுக்குள்ளே நடந்தால் கூட, just by movement, these birds fly off and squirrels goes off, right? ஸோ அதனால் நாங்கள் வந்துட்டு கிட்ஸ் கிட்ட கூட சொல்லுவோம், don't play close to the patio door, just stay away from there, because the birds get it gets scared off and then goes off. ஸோ அந்தளவுக்கு we take care of it, but it's really fun to watch, and we recommend you guys also do it. And one more thing is, like, I also recommend, please buy birds food. We buy the birds food from Walmart. It's a 40 lb bag. I put that picture in the thumbnail, right? See that, okay? Adu neenga vaangi podunga, because we don't want to give any other foods like அரிசி அந்த மாதிரி இதெல்லாம் வீட்டில் இருக்கிறத எல்லாம் போடாதீங்க, because it might get stuck into the bird's throat, right? கழுத்தில் போய் தொண்டையில் போய் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா இப்போ பேர்ட் ஃபுட்டு வாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னா, அரிசி வந்து நம்ம கொஞ்சம் குருணையாக பண்ணிட்டு கூட கொடுக்கலாம். மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு கொடுக்கலாம். பொடி அரிசின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கொடுக்கலாம். இல்லைன்னா கம்பு, இந்த மாதிரி சிறுதானியங்கள் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். நம்ம ஊரில் நம்ம வீட்டில் என்ன கிடைக்குதோ அது வந்து நம்ம கொடுத்துக்கலாம். கரெக்டு. இல்லைன்னா நீங்கள் ஊற வச்ச ரைஸ் கூட பண்ணலாம். இப்போ ரைஸ் தான் போடணும் அப்படின்னா கூட, you just soak it in water for some time and then put it out. And one more beauty, the bird food நாங்கள் வைக்கிறது வந்து it's a small grains, right? அந்த கிரெயினில் கூட மேலே ஸ்கின் இருக்கும். இந்த பேர்ட் வந்து அழகாக அதை கடிச்சு அந்த ஸ்கின்னை வந்துட்டு it peels it off, right? So it's so surprising to see how the bird is peeling off such a skin. அதாவது அந்த சீடில் இருக்க அந்த தோல் கண்ணுக்கே தெரியல, அதை கூட க்ளீனாக எடுத்துகிட்டு சாப்பிடும். எப்படி எங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா, நாங்கள் க்ளீன் பண்ணலான்னு போகும்போது பார்த்தா என்ன இவ்வளோ கீழே வேஸ்ட்டாக இருக்கேன்னு பார்த்தோம். அந்த கிரெயின்ஸு பார்த்தா எல்லாமே தோல், இட்ஸ் ஆல் வேர் ஸ்கின், ரைட்? கரெக்ட். அந்த சீடு வந்து கடுகை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளோதான். அதே வந்து ரொம்ப அழகாக வந்து அது கொத்தி வந்து அந்த ஷெல்லை எடுத்துட்டு அப்புறம் சாப்பிடுது. கரெக்ட். It was so amazing to watch. Correct. So amazing to watch. All right, guys. So we would. I hope you guys like this video, right? So நீங்களும் இந்த மாதிரி பண்ணுங்க. Keep subscribing to our channel. Yeah.